வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நாள்பட்ட சளி, இறுகிய சளியை எப்படி வெளியேற்றலாம், அதுக்கு வீட்டிலே உள்ள கைமருந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மல்லி, ஒரு சின்ன விரல் அளவுக்கு சுக்கு, நல்லா பொடி பண்ணணும், சுக்கு அந்த அளவு வேணும். மிளகு ஒரு 1/4 டீஸ்பூனு, ஒரே ஒரு வெத்தலை. இந்த இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கொஞ்சம் நரன்னு தட்டிக்கங்க. இப்படி ரொம்ப மாவாக வேண்டாம். அடுத்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஒரு ஃபேனில் வச்சு வெத்தலையோட காம்பையும் நுனியையும் கிள்ளிருங்க. கிள்ளிட்டு வெத்தலையை பிச்சு அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டாச்சு. அடுத்து சீரகத்தை அப்படியே முழுசாக போட்டுடலாம். மிளகை லேசாக தட்டி வச்சுருக்கோம். மிளகு, சுக்கு, மல்லி எல்லாத்தையும் தட்டியாச்சு. தட்டி எடுத்து வச்சு மொத்தமாக போட்டுருங்க. போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம், இது 1 கிளாஸாக வரணும். 1 கிளாஸ் வர்ற வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே எடுத்துக்கிடுவோம். இதை டெய்லி காலையில் குடிக்கணும். காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதோட இந்த சளியெல்லாம் வெளியில் வந்துடும். இறுகிய சளி, நாள்பட்ட சளி, நுரையீரல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்க சளிலாம் வெளியில் வந்துடும். நம்ம இது குடிக்கும்போது இனிப்புக்கு வேணும்னா தேன் சேர்த்துக்கிறலாம். தேன் வந்து ஆப்ஷன் தான், அப்படில ரொம்ப காரம்லாம் இருக்காது. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை சும்மாவே குடிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கும், அவ்வளோதான். மிளகு மட்டும்தான் அதில் காரம் இருக்காது. அப்புறம் ரொம்ப காரம்லாம் ஓரளவு இருக்காது எல்லாமே. இதெல்லாம் குடிச்சிங்கன்னா, இதை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நாள்பட்ட சளி 3 நாளில் சரியாக வந்துடும். இதுபோல் இன்னும் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.